ஹே கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ போட்டு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை. என் வாய்ஸ் உங்களுக்கு ரெகனைஸ் ஆகுதானே தெரில, செம்ம கோல்டு. ஸோ இப்போ இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் வந்து திருவிழா. 40 வருஷம் கழிச்சு எங்கள் ஊரில் திருவிழா. என் அம்மா கல்யாணம் பண்ணிட்டு வந்தே 30 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவே அந்த மாதிரி திருவிழா பார்த்ததில்ல, திருவிழா நடந்ததில்லை அப்படி சொன்னாங்க. ஸோ 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த திருவிழா வந்து ஏதோ ஒரு பிரச்சனையால் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படி சொன்னாங்க. ஸோ 40 வருஷம் கழிச்சு இப்போ எடுக்கிறாங்க. அதனால எல்லாரும் வந்திருக்காங்க. இந்த ஊர்லேருந்து அந்த ஊர்லேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. நம்ம ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரே பச்சை பசேல்னு வயல் வெளிக தான். ஸோ ஊருக்குள்ளே வந்துட்டோம். கோவிலுக்கு போயிட்டு காட்டுறேன். என்னாச்சு? யாருக்கா சாப்பிடுங்க? போட்டு சாம்பார் கிடைக்குதா? கொஞ்சம் தூரத்துல வரும்போதே பார்த்தேன், என்னடா இவ்வளோ பனி மூட்டமா இருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் கிட்ட வந்து பார்த்தாதான் எல்லாரும் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் தான் வந்ததே லாஸ்ட்டு. ஊர் வந்துட்டோடனே எல்லாருமே சொந்தக்காரங்க தான். இந்த எப்படி சொல்றது, அத்தை மாமா பங்காளி ஊரே சொந்தக்காரர் தான் நம்மளுக்கு. ஸோ அதனால பொங்கல் வச்சிருக்காங்க. அப்படியே நாங்களும் கூட போய் ஜாயின் பண்ணிட்டோம். சூட்டோட சூட்டாக வச்சு நம்ம பொங்கலும் சீக்கிரமா ரெடி ஆயிடும்ல. ஸோ அதனால அவங்க கூட ஜாயின் பண்ணிட்டு பொங்கல் வச்சுட்டோம். எல்லாரும் பொங்கல் வச்சுட்டாங்க. நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. காலையிலேருந்தே பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு 7 மணிலேருந்தே எல்லாரும் பொங்கல் வச்சுருந்தாங்க. நாங்கள் போகிறதே ஒரு 9 மணி ஆயிடுச்சு. பிகாஸ் இங்கே வந்து எங்கள் வீட்டில் மயிலார் அன்னைக்கு தான் இந்த திருவிழா நடந்துச்சு. என் அம்மா வந்து மயிலாரும் படைச்சிட்டு வீட்டில் பொங்க சாதம் பொங்க குழம்புலாம் வச்சு படைச்சிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால 9 மணிக்கு தான் வந்து இப்போ தான், அதுவும் எங்கள் அம்மா ஒன்றும் இல்லை 3 பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாரும் 1 வச்சா எங்கள் அம்மா மட்டும் 3 வைப்பாங்க. அதுக்கப்புறம் விளக்கு போடுவாங்கல்ல. ஸோ அதனால ஒரு கொழுக்கட்டை, ஒரு புடி கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் ஒரு விளக்கு செய்யறதுக்காக மாவு வீட்டில இருந்தே அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். அது இப்போ எங்கள் அம்மா தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க. விளக்கு பிடிச்சிட்டோடனே அதில் நெய் ஊற்றி திருச்சல் போட்டு ரெடியாக வச்சிட வேண்டியதான். இங்கே கோழி வச்சுருக்காங்கண்ணா. எதுக்குன்னா சாமிக்கு வந்து காவு கொடுக்கறதுக்காக கோழிலாம் வச்சுருக்காங்க. ஒரு பர்டிகுலர் டைம் வரும்போது அதை வெட்டுவாங்க. ஸோ அதுக்குள்ளே நாங்கள் எல்லாரும் வந்து பொங்கல்லாம் வச்சுட்டோம். பொங்கல்லாம் வச்சுட்டு சக்தி வரும் அப்படி சொல்லுவாங்க. சக்தி வந்து எப்படின்னா, ஒருத்தவங்க வந்து பால் குடம் மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வருவாங்க. பால் குடம், தேங்காய், மாவிளக்குலாம் வச்சுட்டு சக்தி மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு அவங்கள கூட்டிட்டு வருவாங்க. ஸோ சக்தி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், விளக்குலாம் பிடிச்சி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் கரெக்டாக ரெடியாக எடுத்து வச்சுருந்தோம். விளக்கு, ஊதுவத்தி, வச்ச பொங்கல் எல்லாத்தையும் சாமி முன்னாடி எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம். டைம் வந்து வெயில் வந்து அவ்வளோவா கிடையாது. ஏன்னா 1 மணி ஆயிடுச்சு. அவ்வளோ வெயில் கிடையாது. மார்கழி மாசமும் முடிஞ்சிருச்சு மார்கழி மாசம் முடிஞ்சிச்சு தானே தெரியல. பட் ஆனால் அவ்வளோ வெயில்லாம் கிடையாது. ஸோ எல்லாரும் வந்து வச்சுட்டாங்க. வந்துருச்சு, சக்தி வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் இதாவது ஏதோ தாழ்ந்துருச்சு, ஆத்தங்கரை தாழ்ந்துருச்சோ ஏதோ சொன்னாங்க, ஞாபகம் இல்லை. இது வந்து என்னன்னா பிரசாதம். ஒன்று வந்து புளி சாதம் வச்சுருந்தாங்க, இன்னொன்று வந்து வெஜிடபிள் ரைஸ் வச்சுருந்தாங்க எல்லாருக்கும் வந்து கொடுக்கறதுக்கு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ட்ரம்லாம் பத்தாதுப்பா, 40 வருஷம் கழிச்சு வர்றதால எக்கச்சக்கமான பேர் வந்திருந்தாங்க. இங்கே பார்க்க கொஞ்சம் தான் இருந்தது. அந்த பாட்டி வந்து அங்கே காவு கொடுக்குறாங்க, சின்ன பசங்களாம் அந்த பக்கம் போங்க அப்படின்னு ரொம்ப கத்தின்னு இருந்தாங்க. இந்த சின்ன பசங்க அடங்கவே மாட்டேங்குதுங்கப்பா அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. சரி, சின்ன பசங்க தானே அப்படின்ட்டு விளையாடிட்டே இருந்தாங்க அவங்களும். இங்கே வந்து மஞ்சள் தண்ணி தெளிக்கிறாங்க. வேப்பில வச்சு மஞ்சள் தண்ணி எல்லாருக்கும் தெளிக்கிறாங்க. அம்மன் கோவிலுன்றதால இது பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
சக்தி வந்தாச்சு. அதுக்கு அவங்கள வந்து கோவில்ல ஒரு சுத்த வச்சு உள்ள எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த கருவறை சொல்லுவாங்களா, அந்த இதுல எடுத்து உள்ள எடுத்துட்டு போய் அந்த பால் குடம் எடுத்துட்டு வந்தாங்களா அதை இறக்கி வச்சுருவாங்க. ஸோ நாங்கெல்லாம் விளக்கேற்றி ஊதுவத்திலாம் ஏற்றி நாங்களும் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். முடிஞ்ச உடனே என்ன பிரசாதம் வாங்குறது, கோவில்ல புளிசாதம் வாங்குறது தான் ஸ்பெஷலு. பட் அந்த கிளைமேட் வந்து கொஞ்சம் மைல்டாக ஹாட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கோல்டாகவும் இல்லாமல் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப சுட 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 வெஜிடபிள் ரைஸ் கொடுத்தாங்க. போய் வாங்கின்னு வந்து சாப்பிடணும்டா சாமி அப்படி சொல்லிட்டு புளிசாதம் வந்து தொன்னையில் கொடுத்தாங்க. வெஜிடபிள் ரைஸ் வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க, லைக் லஞ்ச் மாதிரி சாப்பிடுவாங்க அப்படின்றதால பிளேட்டில் கொடுத்தாங்க வெஜிடபிள் ரைஸ். நான்வெஜ்ஜும் போட்டிருக்கலாம், பிகாஸ் அம்மன் கோவில் காவலாக கொடுக்குறாங்க. பட் 40 வருஷம் கழிச்சு, நான் சொன்ன மாதிரி 40 வருஷம் கழிச்சு வந்திருக்காங்கல்ல, ஸோ அவ்வளோ பேருக்கு வந்து நான்வெஜ் செய்ய முடியாது அப்படின்ட்டு அடுத்ததே ஒரு 2 கோழியோ 3 கோழியோ தான் நினைக்கிறேன். அவ்வளோ பேருக்கு நான்வெஜ் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு வெஜிடபிள் ரைஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் கும்பலாக ஃபேமிலியாக உட்காந்துருக்கோம். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலி பிரசாதம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த மோளத்தோட வந்து மக்களும் போயிடுவாங்க. அந்த ஒரு இது பொங்க கூடையோட போயிடுவாங்க, தலையில வச்சு சுமந்துட்டு போகணும் அப்படின்றது வந்து சாஸ்திர சம்பிரதாயம் அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. அப்படியே ஊருக்குள்ள போவாங்க மோளம் அடிச்சுக்கிட்டே, அப்படியே அவங்கவுங்க வீட்டுக்குள்ள போயிடலாம். போற வழியில எல்லாம் அப்படியே ஊரை சுத்தி வருவாங்க. ஸோ போகும்போது அவங்கவுங்க வீடு வழியில வந்துச்சுன்னா அப்படியே வீட்டுக்குள்ள போய்க்கலாம். ஸோ அதுதான் இது. எல்லாரும் பொங்க கூடைய வந்து நம்ம வச்ச பொங்கலை வந்து அந்த கூடைக்குள்ள வச்சு அது மேல வச்சு வாழைப்பழம் தேங்காய்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம்ல, அது எல்லாமே அதுக்குள்ள வச்சு தலையில சுமந்துட்டு போகணும். ஊர் வழியா எடுத்துட்டு போவாங்க, நடந்து கூப்பிட்டே போவாங்க. எல்லாருமே நடந்துதான் போவாங்க. கூட அவர்கிட்ட குத்துட்டு நீ டான்ஸ் ஆடின்னு இருக்க. இப்ப வந்து எல்லாரும் வீட்டுக்கெல்லாம் வந்தாச்சு. செம்ம பெரிய பெரிய கோலெல்லாம் போட்டிருந்தாங்க. இது வந்து வீடுன்றது வந்து எங்க வீட்டுக்கும் இது வந்து என் அப்பாவோட நேட்டிவ். எங்க வீட்டுக்கு நாங்க வந்து ஒரு 15 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் தான் ஆக்சுவலி எங்க வீடு. நாங்க வந்து எங்க அப்பாவோட நேட்டிவ்ல இருந்து கொஞ்சம் தொலைவு தள்ளி வீடு கட்டி அங்க இருக்கோம். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் தான் டிராவல். ஸோ அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து என் அப்பா ரிலேஷன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அப்படியே ஊரே ரிலேஷன்ஸ் தான். எங்கே பார்த்தாலும் எப்படிமா இருக்க அப்படிலாம் கேட்பாங்க. நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, யார் இவங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த வாகனம் இருக்குல்ல, இதில் தான் சாயந்தரம் வந்து அம்மனை வச்சு கொண்டு வருவாங்க, இந்த வாகனத்தில் தான். ஸோ அது வந்து ஊரோட நடுவில், ஊர் சென்டரில் வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வந்தவொடனே நம்ம வந்து போர் அடிக்கும்ல, பெரியவங்க எல்லாம் காசிப் பேசுவாங்க, இல்லை வேற ஏதாவது பேசுவாங்க. நாங்கள் வந்து கேரம் விளையாடிட்டு இருந்தோம். அப்படியே ஆப்போசிட்டில் புளிய மரம்லாம் இருந்துச்சு. சரி கொஞ்சம் புளிய மரம் வச்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். ஆனால் எல்லாமே காயா இருந்துச்சு. நல்ல புளிப்பு, செம்ம புளிப்பா இருந்தது. பாரு வளையல்லாம் போட்டிருக்கேன், வாட் சர்ப்ரைஸ் அப்படின்னு. எங்க அம்மா போடலின்னா அவ்வளோதான், பொண்ணு மாதிரி வளையல்லாம் போடாம என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. ஸோ மத்தியானம் முடிஞ்சு சாப்பிட்டு ஈவினிங் வந்து 5 o'clock மேலே ரிலேட்டிவ் வீட்டில இருந்து கிளம்பிட்டோம். ஊரோட என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, ஊரோட என்ட்ரன்ஸ்ல தான் சாமி வந்து நிற்கும். ஸோ ஊரோட எல்லையிலிருந்து ஊருக்குள்ள கொண்டு வருவாங்க சாமியை. ஊரோட எல்லையில எடுத்துட்டு வந்து சாமியை வச்சிருவாங்க. அங்க வந்து இப்போ நாங்க இருக்கோம்ல, நாங்க வந்து இந்த ஊர்ல வீடு வைக்கல, தீபார்த்தனை கொடுக்கறதுக்காக வேற ஊர்ல இருந்து வந்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் இங்க வந்து தீபார்த்தனை கொடுத்துக்கலாம் அப்படிங்கறதுக்காக வச்சிருக்காங்க. இங்க என்ன மறைச்சு பண்றாங்கன்னா, ஊக்கு குத்துவாங்க அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த முதுகுல எல்லாம் குத்துவாங்க, காலில் குத்தி கிரேனை வச்சு மேலே தூக்கி சாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்கல்ல, அதான் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து நான் உங்களுக்கு காட்டல ஆக்சுவலி. சாமி வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல கிளைமேட்டு, இப்போ லைட் எல்லாம் பிரைட்டா இருந்துச்சு. அப்படியே தெரு ஃபுல்லா போட்டிருந்தாங்க, எல்லாம் ஃபுல்லா போட்டிருந்தாங்க லைட்டு. அதுக்கப்புறம் நம்ம சின்ன வயசுல பார்க்கும்போது ஐஸ்கிரீம் கடை, பொம்மை கடை அதெல்லாம் நிறைய இருக்கு. சாமி வந்து நம்ம காலையில பார்த்தோம்ல, அந்த கோவில்ல இருந்து தான் கூட்டு வருவாங்க. அந்த வாகனத்துல வச்சு கூட்டு வருவாங்க. எப்படி கூட்டு வருவாங்கன்னா, டிராக்டர் வழியா கூட்டு வருவாங்க. மேபி ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி மாட்டு வண்டியில கூட்டு வந்திருக்கலாம்னு தெரியல. இங்க வந்து டிராக்டர் வச்சு கூட்டு வருவாங்க. டிராக்டர் வச்சு கூட்டு வந்து இங்க வந்து நிறுத்திடுவாங்க. அந்த வாகனத்தை மட்டும் நிறுத்திட்டு டிராக்டர் போயிடும். ஸோ யாரெல்லாம் வந்து தீபாரத்தனை காட்டணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இங்க எருதுலாம் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன காலமாடு இருக்குல்ல, சின்ன சின்ன காலமாடு. கொம்பே இவ்வளவுதான் வந்திருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோல நான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன், வீடியோ எடுத்தேன், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆக்சுவலி முதல் தீபார்த்தனையே நாங்க தான் கொடுத்தோம். சாமி வந்து அங்க நிறுத்தின உடனே நாங்க தான் டிராக்டர் எடுத்துட்டுலாம் போயிட்டாங்க. நாங்க தான் ஃபர்ஸ்ட் தீபார்த்தனை கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் வந்து ஐயர் பண்ணிட்டாரு. வச்ச உடனே ஐயர் வந்து ஏதோ ஒரு சம்பிரதாயம்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறம் நாங்க வந்து கொடுத்தோம். இதை பார்த்தீங்கன்னா கற்பூரம் நல்லா பிரைட்டா தெரியுது, பார்த்தாலே தெரியும். ரொம்ப சாமி வரவே 7 மணி ஆயிடுச்சு. 7 மணி கிட்ட ஆயிடுச்சு. 6:30 மணி மேல ஆயிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நாங்க தீபார்த்தனை கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு அந்த கற்பூரத்தை வச்சிருந்த பிளேட்டை வச்சு சாமியை சுத்தி வந்துட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் அணிகிற வரைக்கும் அதை கையிலே வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பேக்ல போட்டுட்டு பேக் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ இப்போ லைட்டு செம்மையா தெரியுதுல்ல, பிகாஸ் வந்து 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பிரைட்டா தெரிஞ்சிச்சு, அதையும் எடுத்தேன். இன்னும் கொஞ்சம் நைட் ஆகட்டும், அது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி மாடு வந்து எருது விடுறாங்க. அந்த காளை மாடு வந்து குட்டி போட்டு ஒரு வருஷம் மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் ஹைட்டாக தான் வளர்ந்துருக்கு. பட் கொம்பு வந்து ஒரு சென்டிமீட்டர் தான் வளர்ந்துருக்கு. அப்போதான் அது தலையிலேருந்து வந்திருக்கு. அதுக்கு மாலை போட்டிருந்தாங்க. ரொம்ப சேஃபாக எல்லாவோட எப்படி சொல்றது, நோ அனிமல்ஸ் ஆர் ஆர்ம்ட் ஹியர் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 4 கயிறு கட்டியிருந்தாங்க. என் அப்பாக்கெல்லாம் அப்படியே 40 வருஷத்துக்கு முன்னாடி மலரும் நினைவுகள்லாம் வந்துருச்சு. ஏன்னா மலரும் நினைவுகள் மாதிரி அப்படியே எல்லாரும் செம்ம ஜாலியா இருந்தாங்க. ஆக்சுவலி யூனோ 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. சின்ன வயசு, எங்க அப்பாலாம் ரொம்ப சின்ன வயசா இருந்திருப்பாரு போல, லைக் யூத்ல இருந்திருப்பாரு. ஸோ எல்லாருக்கும் அந்த மலரும் நினைவுகள் வந்து, எங்க அப்பாலாம் இந்த மாதிரி எல்லாம் போக மாட்டாரு. எங்க அப்பாவும் கூட நான் ஒரு கயிறு பிடிச்சிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு போய் நின்று, ஐயோ என்ன இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ட்டு. இந்த காளமாடு வந்து சும்மா சாமியை சுத்தி வர்றதுக்காக எடுத்துட்டு வந்தாங்க. இந்த காளமாடெல்லாம் பிடிக்கல. நீங்க அதை பாத்தீங்கன்னா தெரியும், கொம்பே ஒரு சென்டிமீட்டர் கூட வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான் வந்திருக்கு. குட்டி சில மாடெல்லாம் வந்து முட்டும் அப்படின்னு தெரியும்ல, லைக் கிட்ட போனாலே நம்மள முட்டிடும். கொம்பே இல்லை. சில பசு மாடுனா கூட முட்டும்ல, அந்த மாதிரிதான் இந்த காளமாடும் முட்டிட்டு இருந்துச்சு. கொம்பே கிடையாது. அதை வச்சு சின்ன பசங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சாமர்த்தியம் பாருங்க, என்னது சம்பிரதாயம். இவங்க இருக்காங்கல்ல, இந்த எல்லோ கலர்ல மாலை போட்டுட்டு வராங்கல்ல, அவங்களதான் அந்த கொக்கி போடுவாங்க அப்படி சொல்லுவாங்கல்ல. ஹூக் மாதிரி ஒண்ணு இருக்கும்ல, இங்கிலீஷ்ல ஹூக் அப்படி சொல்லுவாங்கல்ல. கொக்கி போட்டு கிரெயினை வச்சு மேல தூக்குவாங்க. காசு மாலை போடுறாங்க. நான் கொஞ்சம் தூரமா இருந்தேன். சரி ஓகே, அந்த மாடெல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க நடுவுல, அதனால நான் கொஞ்சம் தூரமா இருந்து எடுத்தேன். ஸோ பேக் டு அந்த காவி வேட்டியா இல்ல மஞ்சள் கலர் வேட்டி துண்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்களதான் ஹூக் குட்டி அந்த கொக்கி குட்டி கிரேன் மூலமா மேல தூக்குவாங்க. மேல தூக்கிட்டு சாமிக்கு ஒரு மாலை கொடுப்பாங்க. சாமிக்கு வந்து அதை போடணும். சாமி எவ்வளவு ஹைட் இருக்கோ அந்த ஹைட்டுக்கு வந்து கிரெயினை வச்சு தூக்குவாங்க. சாமிக்கு மாலை போட்டு தீபார்த்தனை காமிச்சிட்டு ரிட்டர்ன் வரும்போது, அந்த கிரெயின் தான் ரிட்டர்ன் வரும்போது ஒரு மஞ்சள் பையில வந்து லெமன், அப்புறம் மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, அது எல்லாத்தையும் சேர்த்து தூக்கி போடுவாங்க. அதை வந்து மக்கள் பிடிச்சிப்பாங்க. ஸோ லெமன் பிடிச்சா வந்து நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்கும் நல்லது. மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு பிடிச்சா வந்து சுப முகூர்த்த காரியங்கள் வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற ஒரு பிலீவ் இங்க பண்றாங்க. இவங்கெல்லாம் யாருன்னா, இவங்க வந்து திருவிழாவோட மினி ஆர்கனைசர்ஸ். பாத்தீங்களா, பால் பச்சை பால் ஆரஞ்சுலாம் ஷர்ட் வந்து யூனிஃபார்மா எடுத்து கொடுத்துருக்காங்க. இதோ பெரிய டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லாதான் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி திருவிழா 40 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எடுத்து நடத்துறாங்க. வான வேடிக்கைலாம் பயங்கரமா இருந்தது. 1 மணி நேரத்துக்கு மேல வான வேடிக்கை, அதுக்கப்புறம் பட்டாசு, நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலி.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு வெடி வெடிச்சாங்க. இந்த வெடி வந்து நான் மேலே போய் வெடிக்கும் அப்படின்னு நினச்சேன். நீங்கள் பாருங்களேன், எல்லாரும் என்னடா காது மூடிட்டு இருக்காங்க, மேலே போய் வெடிக்கிற வெடி தானே அப்படின்னு நினச்சேன். அப்பா நான் பாருங்க கேமராலாம் மேலே தூக்கிட்டேன், எங்க மேலே போய் வெடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா கீழே டமால்னு பெருசாக வெடிஞ்சு ஃபுல்லாக பேப்பட்டு. இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கடா, நான் பாட்டு கிட்ட இருந்து எடுத்துட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. செம்ம வெடிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். மணி 8 ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய வான வேடிக்கை வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இந்த மேலே போய் வெடிக்கிறது வேணால் பார்த்துருப்போம். இந்த இங்கே வந்து ஒயரெல்லாம் கட்டி கயிறு கட்டி நிறைய வச்சுருந்தாங்க. அப்படியே வான வேடிக்கையோட நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கு போய் சாப்பிடணும். நைட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா சண்டே அடுத்த நாள் வந்து எல்லாருக்கும் ஆஃபீஸ் இருக்குது, எங்கள் அம்மா வேலைக்கு போகணும், எல்லாருக்கும் வேலை இருக்குது. ஸோ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அப்படியே வான வேடிக்கைலாம் நடத்திட்டே இருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே கண்குள்ள காட்சியாக இருந்துச்சு. லைட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இந்த ஃபாரினர்ஸுக்கு தான் கிறிஸ்மஸ் லைட்ஸ் அப்படி சொல்லுவாங்கல்ல, நம்மளுக்குலாம் நம்ம திருவிழா லைட்ஸ் தான் ஸ்பெஷலு. அவங்களுக்கு எப்படி கிறிஸ்மஸ் லைட் ஸ்பெஷலோ, நம்ம ஊரில் நம்ம திருவிழா லைட் ஸ்பெஷல் அப்படி சொல்லிக்க வேண்டியதான். பட் இருந்தாலும் ரொம்ப ஸ்பெஷல். 40 வருஷம் கழிச்சு நடக்குதுல்ல, நம்ம ஊர் திருவிழானாலே நம்மளுக்கு ஸ்பெஷல் தான். ஸோ இதோட வந்து நான் வந்து திருவிழா விலாகை முடிச்சுக்கிறேன். மறுபடியும் உங்களை வந்து நான் அடுத்த விலாக்ல சந்திக்கிறேன். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, டிஸ்லைக் கூட பண்ணுங்க. பட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டிஸ்லைக் பண்ணுங்க. பாய் கைஸ், டேக் கேர், பாய் பாய்.